சரி லைவ் வந்துச்சுன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேயா? சரி நம்ம முடிச்சிட்டு லாஸ்ட் 5 minutes பேசிக்கலாம். சரிங்களா? சோ பேக் இன்டு திஸ். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். பிரேயர் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா அக்ஷோருன்மிலிதம் ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपा कदा मह्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशकाल. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे राम हरे राम राम हरे हरे कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 हरे. हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிட்டு இருக்கோம்? என்ன கிளாஸ்? சைத்தன்ய கிளாஸ். காரணோதய கசாயி எல்லா அண்டங்களிலும் உள்ளார். புருஷ அவதாரம் பற்றி படிச்சு புருஷ அவதாரம். நெக்ஸ்ட் மாயாவின் 3 விஷ்ணுக்கள் சொன்னாங்க மத்தகிதி. மனசாட்சியாக காரணோத கசாயி எல்லா அண்டங்களிலும் மனசாட்சியாக இருக்கிறார். க்ஷீரோத கசாயி எல்லார் மனதிலும் சாட்சியாக இருக்கிறார். வெரி நைஸ். ஓகே, இது நம்ம ஓகே. சோ நம்ம ஓவரால் என்ன ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம கான்வர்சேஷன் வந்து அதாவது யாருக்கு யாருக்கு நடுவுல நடக்குது? நாராயணருக்கும் கிருஷ்ணருக்கும் நாராயணருக்கும் கிருஷ்ணருக்கும் பத்தி நடக்குது. ஆனா யாருக்கும் யாருக்கும் நடுவுல நடக்குது. இது வந்து நாராயண் வந்து கிருஷ்ணரை விட நாராயணன் பெட்டர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. யார் அது ப்ரூவ் பண்றாரு? எழுதினவர் சைத்தன்யர் இதுலதானே வருது மாதாஜி. பிரம்மாஜி மாதாஜி. கவிராஜ்
இருங்க பிரம்மா பண்ணிட்டு பிரம்- இருக்காரு. அதான் கேட்டேன். நம்ம ஃப்ளோவை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த கான்வர்சேஷன் வந்து பிரம்மாக்கும் ஆர்குமெண்ட் மாதிரி கிருஷ்ணருக்கும் நடக்குது. அதுல என்ன நடக்குதுன்னா இந்த மாதிரி டெஃபினட்டா வந்து யாரு பெஸ்ட் அப்படின்னு பேசிட்டு இருக்காச்சு. பிரம்மர் சொல்றாரு நாராயணன் தான் பெஸ்ட்னு. ஏன் அந்த கான்வர்சேஷன் எடுக்கிறாரு பிரம்மா? எதுக்கோசரம் அந்த டாபிக் வருது? எந்த கண்டினியூவேஷன்ல இது வருது? கிருஷ்ணா சொல்றாரு என்ன பிரம்மா. சோ கிருஷ்ணா என்ன சொல்றாரு பிரம்மா கிட்ட? He cannot understand what you are நான் saying. இல்ல பிரம்மா சொல்றாரு நான் தப்பு செஞ்சாலும் நீ தான் கிரேட் எல்லாத்துலயும் அப்படின்னு சொல்றாரு. சரி, Living beings lie down in நாராயணன் the சொல்றாரு. water of Karna ocean அப்படின்னு. நீதான் நாராயணா நீதான் நாராயணன், சங்கர்ஷ்ணன், பலராமர் எல்லாரும் நீதான் அப்படின்னு சொல்றாரு. நாராயணன் தான் கிருஷ்ணரை விட சுப்பீரியர்னு சொல்றாரு. அப்புறம் நீர், நிலம், நெருப்பு, காற்று, இந்த பஞ்சபூதங்கள் இதெல்லாம் பத்தி. சோ நேத்து வந்து நம்ம வந்து 3 ரீசன்ல 2 ரீசன் பார்த்தோம். அதுல ஒரு ரீசன் வந்து நீங்க சொல்லிட்டீங்க புருஷாவதார் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன? செகண்ட் ரீசன் நீங்க சொன்னீங்க. மூணாவது ரீசன் இன்னும் மூணாவது ரீசன் நம்ம பார்த்தோம், பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணல. சோ ஒரு ரீசன் புருஷாவதார். ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன? தேர்ட் ரீசன் என்ன? ஹரே கிருஷ்ணா. Who lives in the water, Narayana? Let him live in the water as Narayana. But நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு அவர் வந்து வெரி நைஸ், ஷெல்டர் ஆஃப் ஆல் லிவிங் பீயிங்ஸ். அதான் ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது ரீசன் புருஷாவதார். மூணாவது ரீசன் வந்து நான் கன்க்ளூட் பண்ணல நேத்து. ஓகே, ஒரு வேர்ட் சொன்னேன், உபதிருஷ்டா அனுமந்தா அப்படின்னு. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலா பிரேமா மாதாஜி ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, பட் பகவானின் பார்வை இல்லாமல் வாழ முடியாது. சோ பேசிக்கலி விட்னஸ். கரெக்ட். உபதிருஷ்டா அனுமந்தா விட்னஸ். இது வந்து நம்ம 13வது சாப்டர்லயும் வரும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். சோ இதுதான் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த ஒரு பாயிண்ட், ரைட்? சோ 3 மெயின் ரீசன்ல ஏன் சுப்பீரியர்ன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அவர்தான் சுப்ரீம் காஸ், அவர்தான் ஷெல்டர், புருஷாவதாரங்கள் அவர்தான், அப்புறம் வந்து அவர்தான் விட்னஸா இருக்காரு பரமாத்மா மூலமா. அதுக்குதான் நம்ம இந்த 3, அதாவது பரமாத்மான்றது 3மே பரமாத்மா கான்செப்ட் கொண்டு வராங்க. சரியா? நாராயணா என்ன? நாராயணால நரானா என்ன? நேத்து படிச்சது ஹியூமன் பீயிங். லிவிங் பீயிங் மாதாஜி. லிவிங் பீயிங் விட்டீங்க பாருங்க. அப்புறம் அயனானா அந்த இடத்தில் சேர்வதா? எந்த இடம்? அந்த இடத்தில் சேர்வது. இருப்பிடம். கரெக்ட். ரெஃப்யூஜிங். சோ அதனால கிருஷ்ணர் வந்து நாராயணனை விட ஹையர் பவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கிருஷ்ணா பவர் வந்து நாராயணன் என்ன பண்றாரு? ப்ரொடெக்டிவ் ஷெல்டர் கொடுக்குறாரு. சோ கிருஷ்ணர் தான் ஒரிஜினல் நாராயணா. ஏன்னா நாராயணோட மீனிங் அதை சொல்லி கிளாசிஃபை பண்றாங்க. சோ அப்போ அடுத்தது வந்து என்னன்னா, நம்ம 3 பாயிண்ட் பண்ணோம். அவர் தான் ஒரிஜினல் அப்படின்றது, அப்புறம் வந்து அவர் விட்னஸ்ன்றது. அவருக்கு எல்லாமே தெரியும், பரமாத்மாவா இருக்காரு, ரைட்? அவர் வந்து இருந்தாலும் அவர் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க, ஏன்னா லிமிடெட் ஃப்ரீடம்ன்றத பார்த்துருக்கோம். சரியா? சோ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். 52க்கு யார் படிக்கிறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? 52ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. பிரபு 52 பார்க்கணும் இல்லையா? 52 பார்த்துட்டோம் பிரபு. பார்த்துட்டோம் மாதாஜி. 53 பார்த்துட்டோம் இல்லையா? சோ பேசிக்கலி இப்போ நம்ம 3 விஷ்ணுக்கு கீழே தான் மாயா இருக்கு. ஆனாலும் விஷ்ணுக்கள் வந்து இன்டராக்ட் பண்ணணும் மாயாவோட. இந்த கான்செப்ட் நான் உங்களுக்கு கேட்கல, நானே சொல்லிடுறேன். நேற்று பண்ணது மறுபடியும் ஒரு ரிவிஷன். ஆனா கிருஷ்ணர்ன்றது 4th டைமென்ஷன். அந்த 4th டைமென்ஷன்ல இருக்கிற கிருஷ்ணர் வந்து என்னன்னா, அவர் வந்து லிட்டில் அபவ். அதாவது லிட்டில் அபவ்க்கு அர்த்தம் என்னன்னா, அவ எல்லா, இதுக்கு பேர் தான் தூரியா அப்படின்வாங்க. தூரியா அப்படின்னா 4th டைமென்ஷன். இப்ப வந்து நம்ம இத பாக்குறீங்கன்னா 3 டைமென்ஷன் தான் உங்களுக்கு தெரியும், ரைட்? இப்ப வந்து இது 3 டைமென்ஷனல் ஃபிகர்வாங்க. இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு. நம்ம கண்ணுக்கு இன்ஃபேக்ட் 2 டைமென்ஷன் தான் தெரியும், பட் ஓவரால் 3 டைமென்ஷனல் ஃபிகர். 4th டைமென்ஷனால நம்மளால புரிஞ்சிக்க முடியாதது என்னன்னா, இட் இஸ் பியாண்ட். அதாவது மாயா வந்து கிருஷ்ணர் கிட்ட கூட போக முடியாது அப்படின்னு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோலோகா பிருந்தாவன்ல வந்து மாயா வந்து இருக்கவே இருக்காது. சோ யாராவது அதாவது யோக மாயா இருப்பாங்க, பட் மகாமாயா இருக்கவே இருக்காது அப்படின்றது நம்ம. சரிங்களா? சோ அது வந்து டோட்டலி பௌதிகம் இல்ல, அந்த மொத்த மெட்டீரியல் பிளானட்ஸ்க்கு ரிலேட் ஆனது. சோ இப்ப வந்து 2.53 ஹரே கிருஷ்ணா. யார் ஸ்டார்ட் பண்றீங்க? நான் இதோண்டி பாட்டுட்டேன். ஹரே கிருஷ்ணா. விராதிரண்ய கர்ப்பாஸ்ச காரணம் சேத்ய உபாதயः ஈஷாயாய த்ரிபீர் மீனாம் பூரியம் தத்
prachakshate. Hare Krishna. Hare Krishna Mataji, Hare Krishna. In the material world, the Lord is designated as Virat, Hiranya Garbha, and Karana. But beyond these three designations, the Lord is ultimately in the fourth dimension. Purport. Virat, the phenomenal manifestation of the Supreme Whole. Hiranya Garbha, the numinous soul of everything. And Karana, the cause or causal nature, are all but designations of the Purushas, who are responsible for material creation. The transcendental position surpasses these designations and is therefore called the position of the fourth dimension. This is a quotation from Sridhara Swami's commentary on 11th canto, 15th chapter, verse 16 of Srimad Bhagavatam. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you so much. Very well done. So the material world என்றது நம்ம இருக்கிற வேர்ல்ட் தான். 14 லோகங்களும் அதுலதான் வரும். விராத் ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் விராத் ரூபம் வெறும் மெட்டீரியல் வேர்ல்டு இருக்குன்றீங்க? விராத்தும் சாமியோட ரூபம் தானே. அது என்ன குறிக்குது? இப்ப நம்ம 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன் சொன்னோம் இல்லையா? அது என்ன அந்த 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன்? Brahman, பரமாத்மா, பகவான். அப்ப விராத் ரூபம் எதுக்கிட்ட இருக்கு? விராத் ஆனந்த வித் சத் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இல்ல 3 தான். பிரம்மா பரமாத்மா இது போறோம். நம்ம 3னா எல்லாம் சொல்லிடக்கூடாது. ஓகே, இதான் கேள்வி. சோ நம்ம விராத் ரூபம் எதுக்கு க்ளோஸரா இருக்கு? பிரம்மாவா இல்ல பிரம்மன் ஃபீச்சரா, பரமாத்மா ஃபீச்சரா, இல்ல பகவான் ஃபீச்சரா? Brahman. பகவான். ஆமா பிரம்மன் இல்ல இது அதனாலதான் நான் இந்த கேள்வி அடிக்கடி சொல்றேன். பிரம்மன் ஃபீச்சர், பகவான் ஃபீச்சரா இருந்தா நம்மளால அவரை ட்ரெஸ் பண்ண முடியணும் எல்லாமே. விராத் ரூபாக்கு ஒரு தடவை மெஷர்மெண்ட் எடுத்து யாருமே எனக்கு ஆன்சர் பண்ணல. இது வரைக்கும் இல்ல, இனிமே என்ன ஜென்மம் எடுத்தாலும் முடியாது, ரைட்? ஏன்னா அவ்வளவு பெருசு. சோ விராத் ரூபன் பிரம்மன் ஃபீச்சர். ஏன்னா விராத் ரூபம் வெறும் மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல விராத் ரூபம் இல்லை. சரியா? சோ விராத் ரூபம்ன்றது லாஜிக்கலி என்ன? நம்ம பாக்குற அந்த மவுண்டன் எல்லாமே சன் கண்ணை குறிக்குது. எல்லாமே நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல கூட்டியிருக்கோம். அதாவது கிருஷ்ணர் எப்படியெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகிறாரோ அந்த ஃபுல் பூர்ணம் என்னது? ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. சோ எல்லாமே பூர்ணம் இல்ல? அதை குறிக்கிறது விராத் ரூபம். வெறும் நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட். ஹிரண்ய கர்ப்பா அப்படின்றது நிறைய சோல்ஸ் உள்ள இருக்கு. காரணா அப்படின்றது நம்ம காஷல் ஓஷன் என்றதுதான் அர்த்தம், ரைட்? அண்ட் இது எல்லாமே புருஷாஸ் தான். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மெட்டீரியல் கிரியேஷன் கிரியேட் பண்ணது புருஷாதா. ஆனா அதுல இது எல்லாத்துக்கும் மேல இருக்கிறது ஃபோர்த் டைமென்ஷனல் எஃபெக்ட் அப்படின்னு ஸ்ரீதர் சுவாமி 11th கேட்டோல சொல்லியிருக்காரு. அது என்னன்றது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா வரும், நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. யத்யாபி ரமாயா லாய வ்யவஹாரா ததாபி தத் ஸ்பர்சானாஹி ஸ்தாபிய பரா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Vasikiva Mataji. வாசிங்க ப்ளீஸ். Although these three features of the Lord deal directly with the material energy, none of them are touched by it. They are all beyond illusion. Hare Krishna. எதுக்கு சொல்றாங்கன்னா இந்த 3 நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த 3 அதாவது விராத் ரூபம்ன்றது பிரம்மனை குறிக்கிறது. ஹிரண்ய கர்ப்பா அன்றது கார்போதக்ஷாய் விஷ்ணு, ரைட்? அதாவது நம்ம மிடில் ஃபீச்சர், அதாவது பரமாத்மாவை குறிக்கிறது. நம்ம காரணா ஓஷன்ன்றது மகாவிஷ்ணு குறிக்கிறது, ரைட்? ஸோ அதாவது இந்த 3 ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் புருஷ அவதாரங்களை ரெப்ரசென்ட் பண்ணாலும் இந்த மாயா எதுவுமே கிட்ட போக முடியாது. அது ரொம்ப ரொம்ப கிளியர். இந்த மாயா கிட்ட இந்த 3 புருஷ அவதாரங்கள் ஒன்னொன்னா ரெப்ரசென்ட் பண்றத எதுவுமே நம்ம கிட்ட மாயா போக முடியாதுன்றத நம்ம கிளியரா பாக்குறோம். எதுக்கு அப்படின்னா இந்த மாயா இவங்களை டச் பண்ண முடியாது. ஆனா இவங்க இன்டராக்ட் பண்றாங்க. எதுக்குன்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு. சரிங்களா? ஏதத் ஈசனம் ஈசஸ்ய பிரகிருதிஸ்தோபி தத்குணைஹி நாயுஜ்யதே சதாத்மாஸ்தே யதா பூதிஸ்ததாஸ்ரயா. ஹரே கிருஷ்ணா. Translation. This is the opulence of the Lord, although situated in the material nature. He is never affected by the modes of nature. Similarly, those who have surrendered to him and fixed their intelligence upon him are not influenced by the modes of nature. Purport.
The text is from Srimad Bhagavatam 1.11.38. Those who have taken shelter of the lotus feet of personality of Godhead do not identify with the material world, even while living in it. Pure devotees may deal with the three modes of material nature, but because of their transcendental intelligence in Krishna consciousness, they are not influenced by the material qualities. The spell of material activities does not attract such devotees. Therefore, the Supreme Lord and his devotees acting under him are always free from material contamination. Hare Krishna Mathaji. Hare Krishna. So என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த 3 புருஷங்கள் எல்லாம் மெட்டீரியல் கிரியேஷன் கோசம் வந்ததா இருந்தாலும் எந்த மாயா சக்தியும் அவங்கள டச் பண்ண முடியாது. அதனால அவங்க பியூர் டிவோட்டிஸும் இந்த 3 மோட்ஸ்ல இருப்பாங்க. ஆனா அது அவங்கள அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது ஜஸ்ட் ஞானம் இல்ல விஞ்ஞானம். ரைட்? நேத்து நம்ம பேசிட்டு இருந்தோம், ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ். ஞானம் நம்ம எல்லாருக்கும் வளர்ந்துருக்கு படிச்சு. ஆனா விஞ்ஞானம் வரதுக்கு டைம் ஆகும். அது பியூர் டிவோட்டி ஆற லெவலுக்கு வந்தாதான் நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வர முடியும். அதனால எந்த விதமான ஒரு மெட்டீரியல் ஆக்டிவிட்டியும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது. நம்மனா ஒரு சின்ன விஷயம், ஒரு தடவை நீங்க மாதாஜி சொல்லிட்டு இருந்தீங்களா, ஐயோ சாவி எங்கேயோ போச்சுனாலும் நான் டென்ஷன் ஆயிடுவேன். நம்ம இப்ப டென்ஷன் ஆகாட்டா கூட சரி போச்சு என்ன ஆகுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கொஞ்சமாவது நம்ம அஃபெக்ட் ஆகும். கரெக்டா? சோ நீங்க வரி பண்ணிக்கவே வேண்டாம். என்னடா இது நம்மளுக்கு இப்படி அஃபெக்ட் ஆகுதே அப்படின்னு. ஏன்னா நம்மள அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இன்னும் நம்ம அந்த பியூர் டிவோட்டி ஸ்டேஜ் வரல, சேத்தோ தர்ப்பண ப்ராசஸ்ல தான் இருக்கும். சரிங்களா? 2.56 வேற யாராவது படிக்கணும்னா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சேதினா ஜனேரா துமி பரம ஆஸ்ரயா துமி மூல நாராயணா இதேகி சம்சயா. Hare Krishna. Hare You are Krishna. the ultimate shelter of these three planetary portion. Thus, there is not the slightest doubt that you are the primeval Narayana. Hare Krishna. Parpatum padikita Mataji. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. Brahma has confirmed that Lord Krishna is the supreme, the source of the three manifestation known as Mataji, அது என்ன புரியலையே? ஷீரோதக சாயி விஷ்ணு. ஸ்ரீகோதய சாயி விஷ்ணு, கார்போதக சாயி விஷ்ணு, Karnodaya Vishnu, Mahavishnu for his pastimes. Lord Krishna has 4 original manifestations, namely Vasudeva, Sankarshana, Pratyigna and Aniruddha. The first Parasu avatar make Vishnu to the casual ocean, who is the creator of the aggregate material energy, is an expansion of Sankarshana. The second Purusha, Garbhodaya Shayi Vishnu, is an expansion of Pratyigna, and the third Purusha, Vishnu, is an expansion of Aniruddha. All these are within the category of manifestation of Narayana, who is manifestation of Sri Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இது வரைக்கும் நம்ம ரொம்ப இதை டிஸ்கஸ் பண்ணதில்ல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு நான் போறேன். இப்ப நம்ம புருஷ அவதாரங்கள் அப்படின்றோம் இல்லையா? நம்ம மகாவிஷ்ணு, ரைட்? அவர் மகா சங்கர்ஷனால இருந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுல டவுட்டே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் புருஷா எக்ஸ்பான்ஷன். 2வது புருஷா எக்ஸ்பான்ஷன் கார்போதக்ஷாய் விஷ்ணு. யாரு அப்படின்னா பிரத்யும்னா. பிரத்யும்னால இருந்து எக்ஸ்பேண்ட் ஆறவர் தான் கார்போதக்ஷாய் விஷ்ணு. அண்ட் அதே மாதிரி ஷீரோதக்ஷாய் விஷ்ணு அனிருத்தாவோட எக்ஸ்பான்ஷன். ஒருத்தர் ஒரு எக்ஸ்பான்ஷன்ல இருந்து வரவங்க அப்படின்றது தெரியும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், நீங்க நோட் பண்ணிக்கணும். ஓகேயா? சோ மகாவிஷ்ணுல இருந்து வரவர் நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். மகாவிஷ்ணு யாரு? சங்கர்ஷனா, அதாவது மகா சங்கர்ஷனா தான் மகாவிஷ்ணுன்றது தெரியும். கார்போதக்ஷாய் விஷ்ணுவா வரவர் நம்ம பிரத்யும்னா தான். அண்ட் அனிருத்தான்றவர் நம்ம ஷீரோதக்ஷாய் விஷ்ணுவோட சரியா? நோட் பண்ணிக்கிறீங்களா? இது நியூ மாதாஜி. சங்கர்ஷ்ணா மகாவிஷ்ணு, பிரத்யும்னா கார்போதக்ஷாய் விஷ்ணு. கார்போதக
And அனிருத்தா வந்து க்ஷீரோத கசாயம். கரெக்ட். இதுதான் பார்ட் ஆஃப் த பிளெனரி எக்ஸ்பான்ஷன் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு புரியுதுங்களா? பல்ராம்ல இருந்து எக்ஸ்பாண்ட் விரிவாக்கம், விரிவாக்கத்தில் விரிவாக்கம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ புரியுதுங்களா? சோ இப்போ வந்து நெக்ஸ்ட் போலாம். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சேதி நேராம் சா பரவ்யுமானா சேதி நேரா அம்சா பரவ்யும நாராயணா தேனா தோமாரா விலாசா துமி மூல நாராயணா. Translation. The source of these three future is the Narayana in the spiritual sky. He is your Vilasa expansion. Therefore, you are the ultimate Narayana. Hare Krishna. என்ன பேப்பர்லாம் வச்சிருக்கீங்க? இங்கேயும் பண்ண வேண்டாம், ஒட்டாம பண்றது. நான் மியூட் போட்டுட்டேன், அன்மியூட் பண்ணிக்கலாம். Sana, I'm in class. Okay, I'll call you. Sorry, Mathaji. Hare Krishna. The source of three features of Narayana. So, என்ன சொல்றாங்க? கிளியரா வந்து நம்ம நாராயணா வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல இருக்காரு, ரைட்? அவர் வந்து யாரு? விலாசா எக்ஸ்பான்ஷன். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நான் ஒருக்கா பிளாஷ்பேக் போயிட்டு வருவோம். நம்ம பிரகாஷா இது அண்ட் விலாசா எக்ஸ்பான்ஷன் 2 படிச்சிருக்கோம். பிரகாஷா எக்ஸ்பான்ஷன் வந்து நம்ம கோலோகா, விலாசா வந்து நம்ம வைகுண்டால வருது. தேர்ஃபோர் ஃபைனலா எல்லாமே நீதான் ஒரிஜினல் அப்படின்னு கன்க்ளூட் பண்ணிட்டாரு. சரிங்களா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏன்னா போக போக இது இன்னும் அப்படியே கனெக்ட் ஆயிட்டே போகும். அதுக்குதான் உங்களுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். ஓகே, போவா? ஓகே. ஆதேவ பிரம்ம வாக்கியே அத்தேவ பிரம்ம வாக்கியே பரவ்யோம நாராயணா தேஹோ கிருஷ்ணேரா விலாசா ஏ தத்வ வீரா விவரணா. Translation. Therefore, according to the authority of Brahma, the Narayana, who is the predominating deity in the transcendental world, is but the Vilasa future of Krishna. This has no been conclusively proved. அதாவது இது வந்து கன்க்ளூசிவ்லினா ஃபைனலா வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம வந்து பேசிட்டு இது வேஸ்ட் பண்ண வேணாம்னு. சோ என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணேரா விலாசா, அப்படி அதாவது விலாசா, கிருஷ்ணரோட விலாசா விரிவாக்கத்துல இருக்கிறவர் தான் இந்த நாராயணான்றது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி கோலோகா சார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணதுல உங்களுக்கு இந்த கிளாரிட்டி கம்ப்ளீட்டா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஏ ஸ்லோகா தத்வ லக்ஷணா பாகவத சாரா பரிபாஷ ரூபே இஹாரா சர்வத்ராதிகாரா. ஹரே கிருஷ்ணா. The truth indicated in this verse text 30 is the essence of Srimad Bhagavatam. This is conclusion through synonyms applies everywhere. Synonyms. இப்ப என்னன்னா, இது வந்து நம்மளோட 30வது டெக்ஸ்டான ஸ்ரீமத் பாகவதம்ல இதுதான் சாரம் சொல்லுவோம் இல்லையா? இதுதான் ஃபைனல். இது வந்து எல்லாத்துலயுமே வந்து அதேதான், இது வந்து வித்தியாசமே இல்லை, எல்லாத்துலயுமே அதேதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பிரம்மாத்மா பகவான் கிருஷ்ணேர விஹாரா ஏயி அர்த்தனா ஜானி மூக அர்த்ததாரே ஆரா. ஹரே கிருஷ்ணா. not knowing that மாதாஜி ஒரே ஒரு செகண்ட் இருக்கு. proceed படிங்க. Not knowing that Brahman, Paramatma and Bhagavan are all features of Krishna. Foolish scholars speculate in various ways. Hare Krishna. Hare Krishna. Nicely done. Thank you, Mathaji. So இப்போ என்னன்னா, இந்த 3 இது தெரியாம ஸ்காலர்ஸ் விடுங்க. நான் விஷ்ணு பக்தர் சொல்றவங்க கிட்டே 3 விஷ்ணு இருக்கானா அவங்களுக்கு தெரியாது. சரியா? சோ அதுதான் விஷயம். 2.61 அவதாரி நாராயணா கிருஷ்ண அவதாரா தேன சதுர்புஜா இஹா மனுஷ்யக் ஆகாரா. ஹரே கிருஷ்ணா. Because Narayana has 4 hands, whereas Krishna looks just like a man. They say that Narayana is the original God, whereas Krishna is but an incarnation. But some scholar argue that because Narayana has 4 hands, wherever in Krishna has only 2. Narayana is the original personality of Godhead, and Krishna is
is his incarnation, sir. Such in thank you. such So இப்ப என்ன எல்லாருக்குமே பிரச்சனைனா நம்ம வந்து காட்னா பவர்ஃபுல்லா இருக்கணும், என்னை விட ஏதாவது ஸ்பெஷல் இருக்கணும், ஒண்ணு 2 தலையாவது இருக்கணும், இல்ல 2 கையாவது எக்ஸ்ட்ரா இருக்கணும், இல்ல 2 காலாவது இருக்கணும், அப்பதான் நான் ஒத்துப்பேன். என்ன மாதிரி இருந்தா எனக்கு கஷ்டம், ஏன்னா என்ன மாதிரி ஒருத்தர் இருந்தானா நான் எனக்கு ஈக்குவலா தான் நினைப்பேன்றது நம்ம மென்டாலிட்டி. கரெக்டா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னியா இருக்கச்சு கூட அவர் ரொம்ப அழகா இருந்தார், ரைட்? அண்ட் நம்ம குட்டனா, அதாவது டுவார்ஃப் குள்ள அவதாரம் எடுத்தாரு இல்லையா, வாமன அவதாரம், அதுலயும் ரொம்ப கியூட்டா இருந்தார். சோ என்ன விஷயம்னா, எதுக்கு இதை சொல்றேன்னா, அவர் வந்து எந்த ஃபார்ம், இதெல்லாம் ஒரிஜினல் ஃபார்ம் வைகுண்டத்துல இருக்கு, அந்த ஃபார்ம்ல வரைச்சே என்ன மோசமான ஒரு லுக் இருக்கிற நினைப்பு நம்மளுக்கு இருந்தாலும் அவ்வளவு அழகா இருக்காரு. நரசிம்ம அவதாரம் அவ்வளவு உக்ரமா இருந்தாலும் அதுல நம்ம அட்ராக்ட் ஆகும், ரைட்? நம்ம பயந்து ஓட மாட்டோம். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து பிரேமையில இருக்கதான் நினைக்கிறாரு. ஆனா நாராயணன் வந்து எதுக்கு இருக்காருன்னா, கிருஷ்ணர் பார்த்தாரு சிலர் வந்து பிரேமையில விழுவாங்க, சிலர் பவர்ல தான் விழுவாங்க. சோ நாராயண ஃபார்ம் இருந்தாதான் சிலருக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். ஓகே 4 காலு 4 கை ஓகே டிஃப்ரெண்டா இருக்காங்க, நம்மள மாதிரியே இருந்தாங்கன்னா ஓகே நம்மள மாதிரி ஈக்குவலா எடுத்துப்பாங்க அப்படின்னு. அதை புரிஞ்சுக்கிற மனப்பான்மை பிரேம பக்தி லெவல்ல வந்தாதான் வரும். நம்ம எல்லாருமே வந்து பவர்னா நம்ம எல்லாம் ஆடுவோம். இப்ப நம்ம கூட பாருங்க, எந்த இடத்துல போனாலும் நம்ம ரொம்ப அட்ராக்ட் ஆகுது ஃபர்ஸ்ட் பவர் தான். இப்போ ஒரு சின்ன மேங்களூர் ISKCON கூட எடுத்துக்கோங்க, நம்ம NND பிரபு வந்து நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறச்சு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன அட்ராக்ட் ஆகும், ஓ அவர் எவ்வளவு பவர்ஃபுல், அவர் க்ளோஸ் ஆன அப்புறம் தான் ஓகே இவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்றதெல்லாம் அப்புறம் தான். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம மனசுல வந்து பதியறது பவர். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறோம் மாதாஜி. எல்லாமே NND பிரபுவா இருக்கட்டும், ஒரு டீச்சரா இருக்கட்டும், இப்ப வந்து என்னையே எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் என்ன, ஓகே இவங்க டீச்சர், நான் ஸ்டூடெண்ட், நான் கேட்கணும், அந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு ஏறும். இப்ப வந்து அதெல்லாம் அந்த இது இருந்தாலும் இப்ப பாக்குறது நிறைய பாப்பீங்கன்னா, அப்பா பேசினாலும் என்ன சொல்வீங்க, சச்சா பரவாயில்ல நம்ம மாதாஜி தானே, ஏன்னா அந்த பவர்ன்றதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அட்ராக்ஷன். அதுக்கப்புறம் அந்த அஃபெக்ஷன், அந்த பிரேமையில வந்துட்டோம் வச்சுக்கோங்க, இந்த பவர்ன்றதே தெரியாது. நம்ம எப்படி வேணா பேசுவோம், அவங்க எப்படி பேசினாலும் தப்பா எடுத்துக்க மாட்டோம். பாத்திருக்கீங்களா? அதான் நம்ம தமிழ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. இது வந்து குழந்தைன்ற கான்செப்ட் இல்ல, எதுவா இருந்தாலும் நம்ம ஆள் எதுவா இருந்தாலும் நம்ம பண்ணாலும் அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு. கரெக்டா? சோ எது இருந்தாலும் இப்ப வந்து என்னன்னா, இதுவே வந்து டக்குன்னு ஒருத்தங்க வந்து பேசச்சு, நானே எடுத்துக்கோங்க 18 daysல வந்து ஒரு தடவை தனிஸ்ரீ மேம் ஃபர்ஸ்ட் பேசச்சு சரியா பேசாதப்போ அவ்வளவு பேர் தப்பு கண்டுபிடிச்சாங்க இல்ல, அதாவது ப்ரொஃபசர்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப வந்து நான் எவ்வளவு தப்பு பண்றேன், ஒரு கிளாஸ்ல எவ்வளவு தமிழ் தப்பா பேசுறேன், அது உங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. அது விடுங்க மாதாஜி, நாங்களே தப்பாதான் பேசுவோம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நீங்க கரெக்டா பேசினாலும் உங்களை இறக்கிக்கிட்டு என்ன தூக்கி கொஞ்சம் சப்போர்ட் பண்றீங்க. எதுக்குன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து மாறி லைக்கிங்ல வந்துச்சுன்னா, திக்கினாலும் தப்பா பேசினாலும் நம்மளுக்கு தப்பா தெரியாது. அதுக்குதான் அந்த ப்ராபர்ப். சோ அதே மாதிரி என்னன்னா, கிருஷ்ணர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பவர்ல தான் நம்ம அட்ராக்ட் ஆகும். அதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சாப்டர்ல பவர் பத்தி பேசுவாரு. எந்த சாப்டர் அது? பகவத்கீதால எந்த சாப்டர்ல இருந்து பவர் பத்தி ஆரம்பிக்குது? 11th கேட்கல மாதாஜி, தைரியமா சொல்லுங்க. 11th chapter ஃபுல் பவர். ஆனா 7th chapterல இருந்தே பவர் ஸ்டார்ட் ஆகுது, டேஸ்ட் ஆஃப் வாட்டர் எல்லாமே. பட் 11th chapter ஃபுல் பவர்ல தான். ஆனா அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அர்ஜுன், அம்மா எனக்கு கும்பிடு, எனக்கு நீ பவர் எல்லாம் காட்டாத, நீ வா அப்படின்னு. சைத்தன்யா சரிதாமிர்தாலையும் இதே நடக்கும். இதே வந்து என்ன ஆகும்னா, இது அப்புறமா வரும் மத்திய லீலையில. இவர் வந்து கேட்பாரு, நம்மளோட அத்வைத ஆச்சாரியா வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவாரு, உருவாரு பெறல்வாரு, யாருக்குமே புரியாது என்னறான்னு. சரி சைத்தன்யா மகாபிரபு வருவார், வந்து கூப்பிட்டு போய் தனியா ஒரு ரூம்ல லாக் பண்ணிட்டு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்வாங்க. நீதான் வேணும்னுவாரு. நான் தான் வேணுமா? நான் தான் இருக்கேனேமா, நான் உனக்கு இல்ல பிரேம வந்திருக்கேன், நீங்க கூப்பிட்டதால தானே வந்தேன்னா. அவர் வந்து சாட்டிஸ்ஃபையே ஆக மாட்டாரு. அவர் என்ன சொல்ல ஆரம்பிப்பாரு அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, சாரி தேங்க்யூ. சோ என்ன சொல்ல வராங்கன்னா, மொத்த நான் இதுக்கோசம் தானே வந்தேன். அப்புறம் வந்து இவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி சான்ஸே இல்ல, ஒத்துக்கவே முடியாது, இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாரு. கடைசியில உனக்கு என்னதான் வேணும்னு சைத்தன்யா புரிஞ்சுச்சு. அவர் சொல்வாரு, இந்த மாதிரி அர்ஜுனைக்கு நீங்க காட்டினீங்கல்ல விராட் ரூபா, நானும் பாக்கணும்னு. இது இந்த டாபிக் வந்த உடனே ஆண்டனா யாருக்கோ ஏறும், எங்கேயோ இருக்கிற ஒருத்தருக்கு அப்படியே தலையில கொம்பெல்லாம் வளர்ந்துரும். யாரு அது? இந்த கான்வர்சேஷன் 2 பேர் நடுவுல நடக்குது. ஸ்ரீவத்ச ஆச்சாரியாவோட வீட்டுல நடக்குது. அவர் சைத்தன்யா மகாபிரபு அத்வைத ஆச்சாரியா ஒரு ரூம்ல போய் லாக் பண்ணிட்டு இந்த கான்வர்சேஷன் சீக்ரெட்டா நடக்கச்சு. அவர் கேட்பாரு, எனக்கு விராட் ரூபம் காட்டணும்னு. விராட் ரூபம் காட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தருக்கு வந்து ஆண்டனா சொல்லுவாங்களே, அதாவது அலாரம் அடிச்சு தலையில. யாரு? கரெக்ட் பிரேமா மாதாஜி.
நித்யானந்தா டைரக்டா உங்களுக்கு போன்ல சொல்றாரான்னு எனக்கு டவுட்டா இருக்கு மாதாஜி. உங்க போனை நான் நெக்ஸ்ட் கான்டாக்ட். ஓகே, நித்யானந்தா பிரபுக்கு ஒண்டி இந்த விஷயம் வந்துட்டு எல்லாரையும் டபக்குன்னு note வந்து பண்ணிட்டீங்க. ஆமா ஆமா. சோ அதனால அவர் பக்கு நின்றுப்பாரு. அத்வைத ஆச்சாரியா ஷாக் ஆயிடுவாரு, இவரே வந்தாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த விராட் ரூபம் பார்க்கணும் இல்ல, அந்த கியூரியாசிட்டில அவருக்கு தோணவே தோணாது. சோ அந்த விராட் ரூபமா காட்ட ஆரம்பிச்சுவாரு. சோ விராட் ரூபம் அவ்வளவு பெருசு ரூபம் காட்ட அவருக்கு அது உண்டி தெரியாது, அப்படியே குருச்சேத்திரா வார் தெரிய ஆரம்பிச்சோம். அர்ஜுனா பாக்குறது, அவர் மூஞ்சில இருக்கிற எக்ஸ்பிரஷன், அந்த ஃபுல் குருக்ஷேத்ரா டிஸ்பிளே ஆகும் அந்த ஆனந்தத்துல. ஏன்னா நித்யானந்தா பிரபுவும் பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த குருக்ஷேத்ரா வார் பலராமா இருக்கச்சே அவர் கிளம்பி போயிடுவாரு. கரெக்டா? சோ இப்போ ஆல்ரெடி அவருக்கு தெரிஞ்ச மாதிரிதான் இல்ல இப்ப அவர் அவ்வளவு அனுபவிப்பாரு. இதெல்லாம் முடிஞ்சு அவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடி கூத்தாடி முடிஞ்ச உடனே யாருக்குமே தெரியாது. ரொம்ப எக்ஸால்டட் அவங்க தான் ஸ்ரீவாத்ச ஆச்சாரியா, யாருக்குமே தெரியாது. அத்வைத ஆச்சாரியா சைத்தன்யா பிரபு கிட்ட ஆஸ் யூஷுவல் கேட்பாரு, தயவு செஞ்சு 2 ஹேண்டட் ஃபார்ம்ல வந்துருங்கன்னு. அவர் வருவாரு. இதோட நிக்காது. இதோட என்ன ஆகும், கம்முன்னு இருக்க மாட்டாருல்ல அத்வைத ஆச்சாரியா, ஆரம்பிச்சிடுவாரு நித்யானந்தாவை நோண்டுறதுக்கு. இவனே இங்க, இவன் எந்த பரதேசி சேர்ந்தான், இவன் காஸ்ட் என்னன்னு தெரியல, இவன் சன்னியாசின்னு இவன் யார் சொன்னாங்க, சன்னியாசியனா இவ்வளவுதான் சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடுறான். இவனைய வேற கூட்டிட்டு குடிகார பையனை கூட்டிட்டு வச்சிருக்காரு யாரோ ஒருத்தர். யார் வீட்டுல வச்சிருக்காரு? யார் வச்சிருக்காரு? யார் வீட்டுல இருக்காரு சிவா நித்யானந்தா? அத்வைத்தர். ஆஹா, ஸ்ரீவாத்சா அங்கன், ஸ்ரீவாத்சா ஆச்சாரியா வீட்டுல. ஸ்ரீவாத்சாக்கு மூலையே இல்ல. இவனால என்னோட பிராமின் குவாலிட்டி போச்சு, இவனால நான் ஸ்மாத்தா பிராமின்ன்றதும் போச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சன்னியாசி இருந்தா கேவலம் அப்படின்னு சைத்தன்யா பிரபுக்கு ஒரே சிரிப்பு. நித்யானந்தா பிரபு, நானும் அதேதான் ஃபீல் பண்றேன். யார் இவரு ஸ்மாத்தான்னு டார்ச்சர் பண்றாரு, நான் பிராமின் நான் தான் இருக்கணும்னு யார் சொன்னானா? ஆக்சுவலா நித்யானந்தாவும் ப்ராப்பர் பிராமின் ஃபேமிலில இருந்து, ஆனா அவர் ஒரு தடவை கூட வாயை திறந்து நான் இவங்களோட ஐடென்டிட்டின்னு சொல்லவே மாட்டாரு. நான் யாரா இருந்தாலும் ஏதாவது ரூல் இருக்கா சன்னியாசி சாப்பிடக்கூடாதுன்னு, நான் பிரசாதமா சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு அவங்க பயங்கர சண்டை போட்டுட்டே இருப்பாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம சைத்தன்யா மகாபிரபு அந்த சைட்ல சிரிச்சுட்டு இருப்பாரு. இது ஏன் இப்படி நான் சொல்றேன்னா, இது லார்டோட பாஸ்ட் டைமும் சரி, இந்த 2 பேரோட பாஸ்ட் டைம் இன்னும் டீட்டெயிலா வரும்னு ஷார்ட்டா சொல்றேன். நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது என்ன இப்படி அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா பார்த்தா அவங்க அடிச்சுக்கிறதுலயும் அவ்வளவு ஒரு பிரியம் ஒருத்தர் மேல இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிச்சுக்கிற 2 பேரும் ரொம்ப ஸ்ட்ராங். ஒருத்தர் விஷ்ணு மகாவிஷ்ணு, இன்னொருத்தர் பல்ராம் வர்ஷன், ரைட்? சோ அதனால அவங்க அடிச்சுக்கிறதும் பிடிச்சிக்கிறதும் ரெண்டுமே எப்பயுமே ஒண்ணு இருக்கு. கிருஷ்ணர் அடிச்சாலும் கிருஷ்ணர் கடிபிடிச்சாலும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுதான் அப்சல்யூட். அதே மாதிரி டிவோட்டீஸும் நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால நித்யானந்தா சொல்வாரு, அதுவும் சொல்வாரு அத்வைத ஆச்சாரியா, யாரோ ரோட்ல போறவங்களை கூட்டிட்டு சைத்தன்யா மகாபிரபு தம்பி அண்ணான்னு சொல்லி வேற உட்கார வச்சிருக்காரு, இதெல்லாம் வேற நாங்க கேட்கணும்னு. ஆனா வாயில என்ன சொன்னாலும் அவர் திட்டுற மாதிரி ஆக்சுவலா நித்யானந்தாவை ப்ரொமோட் தான் பண்றாரு. இவ்வளவு நடந்தும் நித்யானந்தா பிரபு வாயை திறந்து நானும் இந்த மாதிரி உங்க எல்லாரையும் விட நான் பயங்கரமான ஸ்மாத்தா பிராமணனை பிறக்கிறேன் அப்படின்னு அவர் ஒருத்தர் கூட டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாரு. அந்த நினைப்பும் அவருக்கு இருக்காது. ஆமா அப்படி இப்படின்னு ஏடாகூடமா அதே ஒரு 4 வயசு சண்டை குழந்தை எப்படி சண்டை போடுமோ அதே சண்டை தான் போடுவாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு தெரிஞ்சது இந்த 3 பேருக்கு. ஓகே, வேற யாருக்குமே தெரியாது. ஏன்னா எல்லா பாஸ்ட் டைம்ஸுமே லெவல் ஆஃப் பாஸ்ட் டைம் இன்டென்சிட்டி வரைக்கும் அவங்க ரிவீல் பண்ணாரு சைத்தன்யா மகாபிரபு. இது நம்ம பார்ப்போம். இது சைத்தன்யா சரிதாமிருத்தால அவ்வளவு டீட்டெயிலா இல்ல, சைத்தன்யா பாகவத்ல மத்திய லீலால இன்ஃபேக்ட் லாஸ்ட் பட் 1 சாப்டர்ல இருக்கு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம போலாமா? 62. ஏய் மாதே நானா ரூபா கரே பூர்வ பக்ஷா தஹாரே நிர்ஜிதா பகவத பத்ய தக்ஷா. ஹரே கிருஷ்ணா. In this way, their argument appear in various forms. But the poetry of the Bhagavatam expertly refuse them all. இந்த விஷயத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, the arguments appear in various form. என்னமோ அதாவது இது நம்ம ப்ரீவியஸ் ஸ்லோகாவோட கண்டினியூவேஷன். இது ஏன் சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி வேற வேற ஃபார்ம்ல கிருஷ்ணர் இருக்கலாம், 200ல இருக்கலாம், இப்படி இருக்கலாம். தெரியாதவங்க அந்த ஸ்காலர்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, கண்ணாபுண்ணான்னு ஆர்கியூ பண்ணுவாங்க, நாராயணா தான் 4 கை, இவங்க எல்லாம் தப்புன்னு பேசினாலும் பாகவதம் இதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிடுறதுன்றது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுதான் 2.63 சைத்தன்யா சரிதாமிருதா. இது ஸ்ரீமத் பாகவதம்ல ஃபர்ஸ்ட் கேண்டோ 2வது சாப்டர் 11th வெர்ஸ்லயும் ரிப்பீட் ஆகும். வதந்தி தத்வ வித்தஸ் தத்வம்
யஜ்ஞான அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்தயே அப்படின்னா என்ன? ஓகே, எல்லா புத்தி படிங்க மாதிரி. Learned transmentalization who know the absolute truth say that is non-dual. Non-dual is called impersonal Brahman, the located Paramatma and the personality of Godhead. Perfect. This text is from Srimad Bhagavatam. Srimad Bhagavatam 1.2.11. இதான் சொன்ன ஃபர்ஸ்ட் கேண்டோ, ரெண்டாவது சாப்டர் 11th verse, ரைட்? டிரான்சென்டென்டலிஸ்ட் அன்றது என்னன்னா, அதாவது வதந்தி தத்துவ வித்தஸ், அதாவது தத்துவங்கள் தெரிஞ்ச யோகியம் எல்லாம் படிச்சவங்க என்னன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, இந்த நாலேஜ் இருக்கு இல்லையா, பிரம்மா லோக்கலைஸ் பரமா, இதெல்லாம் வெவ்வேறு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றாங்க. சோ இது பாகவதமோட ரெஃபரன்ஸ் ஆக்சுவலா. அப்சல்யூட் ட்ரூத், அதாவது இது யாருக்கு தெரியும்? அந்த பக்தியில அந்த ரொம்ப ஹைல இருக்கிறவங்களுக்கு ஒண்டிதான் அப்சல்யூட் ட்ரூத். இது மூணுமே அப்படி நம்ம மூணுமே சொல்றோம். நம்ம இது ஒண்டின்னு சொல்ல மாட்டோம். நம்ம பிரம்மனும் அவர்தா, பரமாத்மாவும் அவர்தா, கிருஷ்ணரும் அவர்தான் சொல்றோம், ஒத்துப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பிலோசாபிக்கல் ப்ரொஃபசர்ஸ் ஆர்கியூ பண்ணிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு. இன்னும் ஒரு 3 ஸ்லோகம் முடிச்சிடலாம், ஏன்னா அப்ப நெக்ஸ்ட் டாபிக் போவோம், சரிங்களா? சுனாபாயி ஸ்லோகா காரஹ விசாரா ஏகே முக்கிய தத்வா தீனாதாஹார பிரச்சாரா. Translation. My dear brothers, kindly listen to the explanation of this verse and consider its meaning. The one originally entity is known in his 3 different futures. Hare Krishna. So பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, என்னோட சகோதரர்களே இந்த எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க, சும்மா அந்த பாட்டு பாடிட்டு ஓடிடாதீங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, அப்சல்யூட் ட்ரூத்ன்றது ஒரிஜினல், ரைட்? கிருஷ்ணர் தான் ஸ்வயம் ரூபா. அந்த ஒரிஜினல் என்டிட்டி இந்த 3 ஃபீச்சரும் அவருக்கு சம்பந்தமானதுதான். சோ பிரம்மம்ன்றது எப்படி கிருஷ்ணருக்கு சம்பந்தமாகும்? பிரம்மம் தான் மாதாஜி, பகவானுடைய ஒளி, அவர்தானே பகவானுடைய ஒளி மாதாஜி, பிரம்மன் முக ஒளி. கிருஷ்ணருக்கு அடுத்ததுதான் பிரம்மர் தான். கரெக்ட். சோ பேசிக்கலி பிரம்ம ஜோதின்றது அவரோட ஒளி, அதுதான் சொல்ல வராங்க. அதுக்குதான் டிவோட்டீஸ் நம்மளோட ஈஷோபனிஷத் ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, ஹிரண்மேன பாத்ரேன சத்யஸ்யாபிலிதம் முகம் தஸ்வம் பூஷண பாவ்ருண்யு சத்ய தர்மாய திருஷ்டையே. அப்படின்னா என்ன? ஹிரண்மயான பாத்திரேன சத்ய தர்மாய திருஷ்டையே, இரண்மயன பாத்திரம் மாதிரி இருக்கிற, அதாவது அது கோல்டன் எஃபல்ஜன்ஸ், ரைட்? பிரம்மன் எஃபல்ஜன்ஸ். ஹிரண்மயான்றது கோல்டு கூட அர்த்தம். அது உன் முகத்தை மறைக்கிறது, தயவு செஞ்சு அதை தள்ளி விடு, நான் உன் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு டிவோட்டீஸ், பியோர் டிவோட்டீஸ் ப்ரே பண்றாங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் நான் பிரம்மஜோதியில போய் உட்காந்தா போறோம் அப்படின்றாங்க. சோ இதுதான் வித்தியாசம். கிளியரா மந்த்ரா 15 ஆஃப் ஈஷோபனிஷத்துல சொல்றாங்க. சோ அததான் சொல்றாங்க. ஆனா பிரம்மஜோதி என்றதும் கிருஷ்ணரோட எனர்ஜி தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும், சரியா? 2.65 ஹரே கிருஷ்ணா. அத்வயா ஞான தத்வா வசுத கிருஷ்ணேர ஸ்வரூபா பிரம்ம ஆத்மா பகவான் தீனா தான்ற ரூபா. Lord Krishna himself is the one undivided absolute truth, the ultimate reality. He maintains himself in three features as Brahman, Paramatma, and Bhagavan, perfect. In the verse of Srimad Bhagavatam cited above, Bhagavad Gita 1.2.11, the principal word Bhagavan indicates the personality of Godhead. And Brahman and Paramatma are concomitants, deduced the absolutely personality as government and its minister, or deductions from the supreme executive head. In other words, the principal truth is exhibited in 3 different phrases. The absolute truth, the personality of Godhead, Sri Krishna, Bhagavan, is also known as Brahman and Paramatma, although all the features are identical. Hare Krishna. Not Brahman, Mathaji, Brahman. Okay. Sorry. So spelling no, sorry. I'm just telling concept which mark. So basically என்னன்னா மூணுமே கிருஷ்ணர் தான், ரைட்? எஃபெக்ட் வேற. இப்ப சூரியன் என்ன அப்படின்னு ஒரு சின்ன சிம்பிளா நம்ம புரியுற மாதிரி 2 + 2 4 தானே, அதுவும் கரெக்ட் தான். 2 × 2 4, அதுவும் கரெக்ட் தான். 2² 4, அதுவும் கரெக்ட் தான். மூணுமே கரெக்ட் தான். ஐயோ தப்பு, அது எப்படி அப்படின்னு சொல்ல முடியாது.
சோ 4 எப்படி டிரைவ் ஆகும் அப்படின்னு மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன் கேட்டா இந்த 3 ஈக்குவேஷனுமே டிக் தான். கரெக்டா? அதே மாதிரி சூரியன் அப்படின்னா ஒளின்றதும் கரெக்ட் தான், நம்ம சூரிய டிஸ்க்ன்றதும் கரெக்ட் தான், அதுக்குள்ள இருக்கிற பிளானட்ன்றதும் கரெக்ட் தான். ஆக மொத்தம் 3மே வந்து சூரியன் தான். ரைட்? சோ இது எல்லாமே கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ 3மே நம்ம பகவான் ஃபீச்சர்ல இருந்து வர ஒரு ட்ரூத், எல்லாமே நிஜம், எதுவுமே பொய் இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு. இது இன்னைக்கு கடைசி ஸ்லோகா 2.66. ஹரே கிருஷ்ணா. ஏ ஸ்லோகேரார்த்தா துமி ஹைல நிர்வச்சனா ஆரா ஏக சுனா பாகவதேர வச்சனா. Hare Krishna. The import of this verse has stopped you from arguing. Now listen to another verse of Srimad Bhagavatam. Hare Krishna. ரைட்? சோ இப்ப என்ன சொல்ல வராங்க, நம்ம வந்து இந்த மாதிரி இது வரைக்கும் வந்து ரொம்ப கிளியரா நம்ம படிச்சிருக்கோம். இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆர்குமெண்ட்டை விட்டு நம்ம தொலைக போறோம். இதுக்கு மேல நம்ம வந்து உட்காந்து சும்மா நோய்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கவே கூடாது. நம்மளுக்கு கம்ப்ளீட் கிளாரிட்டி வந்துச்சு. நம்ம இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம இன்னொரு ஆர்குமெண்ட், அதாவது இன்னொரு டாபிக்கு போகலாம் அப்படின்றாங்க. ஸோ குவிக்கா வந்து நான் இது எதுக்கு 60 இதோட நிறுத்துறேன்னா, கிருஷ்ணா வந்து இது வரைக்கும் பார்த்தது வந்து நாராயணா விட கிருஷ்ணர் கிரேட் என்று சொல்ற பாயிண்ட். இனிமே 67ல இருந்து 90 நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். கிருஷ்ணர் தான் எல்லா இன்கார்னேஷன், அதாவது இப்போ அவர் தான் அவதாரி, மத்தவங்க எல்லாம் இன்கார்னேஷன். இப்ப நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, மாதாஜி தசாவதாரம் என்ன கான்செப்ட், அது எப்படி மாதாஜினா அது வேற. நம்ம ஜெயகோபால் அவர் எழுதினது தசாவதாரம், ஆனா அவர் தான் ஒரிஜினல்ன்றது என்னன்றதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் செகண்ட் சாப்டர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஆல்ரெடி பாகவதம்ல வந்த கதை தான், ரிப்பீட்டேஷன் தான், பட் எல்லாத்துலயுமே ரிப்பீட் ஆகும். ஏன்னா நம்ம பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இல்லைன்னா கடைசியில வந்து சைத்தன்யா யாரு அப்படின்னா கிருஷ்ணர் யாரு அப்படின்னு கேள்வி வரக்கூடாதுன்றதால அதை ரீட்ரேட் பண்றாங்க. சரிங்களா? சோ நம்ம இதோட இந்த செஷன் இப்போ நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சார் ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள்? கிளியரா இருக்கா? ஓகே, வெரி நைஸ். கிளியரா இருக்குன்னா நீங்க நல்லா ஃபாலோ பண்றீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாவே குழப்பம், நெக்ஸ்ட் இன்னும் குழப்பம். ஸோ முடிஞ்சா இன்னையில இருந்து 66 ஃபுல்லா படிக்காட்ட கூட சும்மா ஒரு ரீட் கொடுங்க. உங்களுக்கு 3 நாள் லீவ், நாளைக்கு நாளானிக்கு லீவ்னா சைத்தன்யா சரிதாமிரதால இல்ல, என்கிட்ட இருந்து லீவ். 6 மணில இருந்து 7 மணிக்கு தனேஸ்வரி மேம் கோலோகா சாட் கண்டினியூ பண்ணுவாங்க 2 நாளுக்கு. மோகன்தாஸ் பிரபு ஒருவேளை அந்த கோலோகா சாட் சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு 10-15 மினிட்ஸ் இவங்களோட பிரசன்டேஷன் கொடுக்கலாம். திரும்ப 4 o'clock வந்து நான் மண்டேல இருந்து ரிசீவ் பண்ணுவேன். சரிங்களா? நான் ஊருக்கு போறேன், ஹைதராபாத். தாத்தா. Hare Krishna Mataji. 15 minutes will be too low, Mataji. Happy journey Mataji. Thank you very much. Hare Krishna. ஹாப்பி ஹரே கிருஷ்ணா. கல்யாணம், கசின் கல்யாணம். அதான் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து எனக்கு ஒரே ஒரு ஜெனரல் சந்தேகம் இருக்கு. தமிழ் மதர் டங் இருக்கிறவங்க ஒண்ணுதான் பேசணும். கண்டிப்பா புஷ்ப மாதாஜி நீங்க சொல்லாதீங்க. யார் அந்த தமிழ் மதர் டங்? மோகன்தாஸ் பிரபு நீங்களும் பேசக்கூடாது. தமிழ் மாதாஜி, தமிழ் கரெக்ஷன் வேணா. தமிழ்ல யாரு உண்மையான தமிழ்ல நீங்க எல்லாருமே சொல்லுங்க. புஷ்ப மாதாஜி நீங்க விட்டுருங்க. நான் பத்மா மாதாஜி கிட்ட கேட்டுக்கிறேன். பத்மா மாதாஜி நீங்க தமிழ் சொல்லுங்க, இழி சொல்லுங்க. பரவாயில்ல மாதாஜி, தமிழே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. பிரேம மாதாஜி எனக்கு இந்த டவுட் கிளாரிஃபை பண்ணும். நீங்க ஒண்டிதான் பேசுவீங்க இல்ல பத்மா மாதாஜி? வேற யாரும் பேசக்கூடாது. வேற கன்னடம், மலையாளம், கன்னடா, பான் எல்லாம் வேண்டாம். தெலுங்குதான், நாங்கெல்லாம் தெலுங்குதான். அப்ப வேண்டாம். எனக்கு ஒரிஜினல் தமிழியன் யாராவது தெரியும். அதெல்லாம் வேண்டாம். எனக்கு ஒரிஜினல் தமிழியன் தான் வேணும். யாராவது இங்க பர்ஃபெக்டா பிறந்த தமிழியன் இருக்கீங்கன்னா சொல்லுங்க. எஸ் மாதாஜி. எஸ்னா யாரு பிரபு? தமிழ் பார்த்தசாரதி ஸ்ரீதரன். பிரபு தமிழ் என்ன அப்புறம் வந்து கன்னடான்னு சொல்லக்கூடாது, மாத்தக்கூடாது. இல்ல. ஓகே ஓகே. சோ பிரபு ஒரே ஒரு நீங்க வந்து பேசறச்சே நீங்க என் வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணுவீங்களா இல்ல எங்க வீட்டுக்கு வாங்கன்னு இன்வைட்? உங்க வீட்டுக்கு வாங்க, இல்லன்னா நம்ம வீட்டுக்கு வாங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி, நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணுவீங்களா? நான் வெறும் தமிழ் சொல்றேன். நம்ம வீட்டுக்கு வாங்க, உங்க வீட்டுக்கு வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வாங்க. எஸ், பகவான் தான்
பகவானோட கிருப்பைனால அந்த வீடு கட்ட முடிஞ்சது. அதனால நம்ம வீடு எல்லாருக்கும். எல்லாருக்கும் நம்ம வீடு தான் சொல்வீங்கல்ல பிரபு? எஸ் எஸ். அவர் மட்டும் இல்ல மாதாஜி, நாங்களும் அப்படிதான் சொல்லுவோம். நம்ம வீட்டுக்கு நான் தெலுங்குல அப்படிதான் சொல்லுவோம் மாதாஜி. பட் தமிழ்ல ஒருத்தங்க சொன்னாங்க நீங்க நம்ம வீட்டு சொல்லக்கூடாது, என் வீட்டுக்கு வாங்க இல்ல எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னாக்கா ஈகோ வந்துருது பாத்தீங்களா? ஏன் ஈகோ ஈகோ எங்க வீட்டுக்கு இல்ல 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 தெலுங்குல என் வீட்டுக்கு நான் இன்டிக்கின்னு சொல்ல மாட்டோம், மா இன்டிக்கின்னு தான் சொல்லுவோம். தமிழ்ல கேட்கு. கடைசியில போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போனேன் மாதாஜி. கடைசியில போகும்போது எல்லாத்தையும் இப்போ என்ன சொல்றீங்கன்றது எனக்கு வேணும். அதனால நம்ம வீட்டுக்கு போலாம். யாருமே என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு சொல்லவே மாட்டாங்க. அடுத்த தடவை யாராவது பேசட்டும், யாராவது வந்து மாதாஜி நீங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லட்டும், நான் அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி மோகன்தாஸ் பிரபு அவங்களுக்கு அப்படியே மியூசிக் டோனா ப்ளே பண்ணுவாங்க. எவ்வளவு பேர் சொல்லிருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாமே எங்க வீட்டுக்கு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்க வீட்டுக்கு வாங்கன்னா முதல்ல சொல்லுவீங்க. நடைமுறையில இருக்கிறது எங்க வீட்டுக்கு வாங்க அப்படிங்கறது. எங்க வீட்டுக்கு வாங்கதான் சொல்லுவாங்க. அதுதான் கேட்டேன் நான் தமிழ்ல. அது நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றவங்க இந்த சிவனடியார்கள், அப்புறம் இந்த வைஷ்ணவர்கள், அந்த இதுல ரொம்ப ஆழ்ந்து இருக்கிறவங்க தான் அப்படி சொல்லுவாங்க மாதாஜி. அப்படி இல்ல மாதாஜி, சில லாங்குவேஜ் கூட அப்படி. இப்போ இங்கிலீஷ்ல வந்து கம் டு அவர் ஹவுஸ்னு சொல்ல மாட்டாங்க, மை ஹவுஸ் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தெலுங்குல வந்து அவர் ஹவுஸ்ன்ற மாதிரி ஒரு லாங்குவேஜ் கூட மேட்டர்ஸ். பட் நீங்க சொன்ன மாதிரி அந்த வைஷ்ணவா கல்ட்டான்னு எனக்கு அவ்வளவு பார்த்தது இல்ல. பட் பிரபு சொன்னது எக்ஸ்பிளனேஷன் கரெக்ட். ஆக்சுவலா நம்ம சொல்ல வேண்டியது நம்ம அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம நான் என்ன அப்படின்னு உண்மை வந்துச்சு பிரேமா மாதாஜி கிட்ட. அதுக்கு முந்தி எல்லாம் நம்ம எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு இதான் சொல்லிட்டு போவோம். பிரபு வெறும் வீடு ஒண்டி வச்சுக்கோங்க. ஓகே, மத்ததெல்லாம் வெறும் வீடு ஒண்டி நம்ம வீடுன்னு சரிங்களா? சரி, வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா இன்னைக்கு எடுத்ததுல? எல்லாம் இல்லைன்னா நம்ம கிளாஸ் முடிச்சிடலாம். இல்ல மாதாஜி இல்ல. ஒன் மோர் திங், இதுக்கு வாலண்டியர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் மாதாஜி. தட் இஸ் இந்த கோபால பட்ட கோசாமி அண்ட் ரகுநாத பட்ட கோசாமி, இந்த ரெண்டு கோசாமி பத்தி பிரசன்ட் பண்றதுக்கு. யார் பிரசன்ட் பண்றீங்க? நீங்க வந்து பிரசன்டேஷன் பிபிடி எல்லாம் வேணாம், வாயில பிரசன்ட் பண்ணா கூட போறோம். மாதாஜி பிரசன்ட் பண்ணதை நீங்க பார்க்கவே இல்லை மாதாஜி. முடியல மாதாஜி, நிஜமா சொல்லணும்னா ஹைதராபாத் போயிட்டு வந்ததா என்னோட சோ சாரி. ஆனா டோட்டல் டைட் பக்தி சாஸ்திரி பிரசன்டேஷனே நான் வந்து டிலே பண்ணிட்டு இருக்கேன் என்னோட கிளாஸ் டே. உங்களுக்கு கண்டிப்பா நான் பாக்குறேன். பட் எப்போ பாப்பேன்னா நான் மண்டே டியூஸ்டேக்குள்ள பாத்துப்பேன். சரிங்களா? பட் இந்த ரெண்டு கோஸ்வாமி ஜீவ கோஸ்வாமி யார் சொல்றாங்க மாதாஜி? விவேகானந்த பிரபுஜி சொன்னாரு. விவேகானந்த பிரபுஜி நீங்க பிரசன்ட் இல்ல இல்ல நான் சொல்லல. விவேகானந்த பிரபு எங்க இல்லையா இன்னைக்கு? இருக்காரு. விவேகானந்த பிரபு அன்மியூட் பண்ணுங்களேன் கொஞ்சம். வீரேந்திரன் பிரபு வந்து பிரசன்ட் பண்ணுவாரு. அவருக்கு கனெக்ட் பண்ணுங்க, ஏன்னா அவர் கண்டிப்பா பிரசன்ட் பண்ணுவாரு. ஆமா, அவரு வந்து சனாதன கோசாமி பிரசன்ட் பண்றாரு மாதாஜி. ஓகே. விவேகானந்த பிரபு ஜீவ கோஸ்வாமி சொன்ன மாதிரி எனக்கு கூட நாம இல்ல. ஜீவ கோஸ்வாமி வந்துட்டு இட் வாஸ் விவேகானந்தம் பிரபுஜி who said that he would present. சரி, ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக் ஆக்சுவலி. அது வந்துட்டு பத்மா மாதாஜி பண்றாங்க. எஸ் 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 பிரபுஜி. அப்ப எந்த கோஸ்வாமியை விட்டுட்டாங்க? யாரு பாவமான அந்த கோஸ்வாமி? யார் வேணாம்னு சொல்லுங்க. கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட ரெண்டு பட்ட கோசாமி. ஆமா, கோபால பட்ட கோசாமி அண்ட் ரகுநாத பட்ட கோசாமி. பண்ண தெரியாது. பட் ஆனா கோபால் பட்ட கோஸ்வாமி பத்தி நான் சொல்ல தெரியும். நான் சொல்றேன் நானு. ஓகே, நான் வெரி நைஸ் பிரபு, thank you so much. மோகன்தாஸ் பிரபு எடுத்துக்கோங்க. ஒரு பட்டு கோஸ்வாமி அடாப்ட் பண்ணியாச்சு. கோபால் பார்த்தசாரதி. என்னைக்கு சொல்லணும் பிரபுஜி? நைஸ் நேம், பார்த்தசாரதி. என்னைக்கு சொல்லணும்? என்னைக்கு சொல்லுங்க. when are you comfortable? You will give a date. next week. ஓகே ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் நெக்ஸ்ட் வீக் தானா? நீங்க நெக்ஸ்ட் வீக் எதுக்கு மாதாஜி? நீங்க நாளையில இருந்து ரெடியா இருக்கணும். எப்போ தனேஸ்வரி மேம் எடுத்து முடிச்சு டைம் இருந்தாலும் இல்ல தனேஸ்வரி மேம் அவைலபிளா இல்லனாலும் உங்க ஸ்லாட் ஆரம்பிச்சிடணும்.
நீங்களா ரெடியா சொன்னீங்களே? நான் ஊருக்கு போறதால தான் நீங்க இதெல்லாம் பண்ண போறீங்க. நான் ரெக்கார்டிங்ல பார்த்து உங்களுக்கு சொன்னேன். வெல்கம். நான் போறதுல அவ்வளவு சந்தோஷமா மாட்டாங்க. தேங்க்யூ சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க கிளாஸ் ஆப்சென்ட் ஆனாலே எங்களுக்கு அவ்வளவு இதா இருக்கிறது இல்ல மாதாஜி. எனக்கு ஒரு ஆக்சுவலா பிருந்தாவன் போன சந்தோஷத்தை விட கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியலன்னு தான் நான் வந்து ஆன்லைன்ல டெல்லியில இருந்து காலையில எந்திரிச்சு அந்த குளிர் வேற அங்க ரூம்ல பேச வேற முடியல. அந்த குளிர்ல வெளில வந்து ஆன் பண்ணி அந்த லேப்டாப் எல்லாம் செட் பண்ணிருந்தாங்க. அது பண்ணா கூட எல்லாரும் எந்திரிச்சுவாங்கன்னு குச்சுன்னு பேசிட்டு இருந்தேன். 4 மணிக்கு எந்திரிக்க வேண்டியது கூட தூங்கிட்டேன். ஏன்னா காலையில வந்து 2:30 மணில இருந்து கதை பேசிட்டு இருந்தோம். 3-4 ரொம்ப குளிரும் மாதாஜி. பிருந்தாவனத்துல ரொம்ப குளிரும். மதுரா ரொம்ப குளிர் மாதாஜி. 6 டிகிரி குளிரும். பிருந்தாவனம் எல்லாம் பயங்கர குளிர். பிருந்தாவனம் மதுரா. அது வந்து ஸ்வெட்டர் வேற என்னன்னா ஜர்க்கின்ல ஹோலி போட்டாங்க. ஹோலி பவுடர்னா ரோட்ல போடுறவங்க இல்ல, கோயில்லயே போடுறாங்க. நம்ம எல்லாம் ரொம்ப ஓவர் ஸ்டைல் ஆச்சு. ஸ்டைலுன்னு இல்ல, நம்ம வந்து அழுக்கப்பட்டாலே நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு தானே, அங்க வாஷ் பண்ண டைம் இல்லன்னு கோட் இல்லாம போயிட்டேன் அடுத்த நாள் பிருந்தாவன். அப்புறம் 2 சாக்ஸ் இருந்துச்சு. ஒரு சாக்ஸ் வந்து யாரோ ஒருத்தங்க கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன். இந்த சாக்ஸ் வேற வெட் ஆயிடுச்சு. அது கைட்டிட்டு நடந்தா ஃப்ளோர் ஐஸ் கட்டில நடக்கிற மாதிரி. கோட் வேற இல்ல, அப்படியே நடுங்குது. 6 டிகிரி குளிரும் அதிகம், எக்ஸ்ட்ரீமா இருக்கும். அப்புறமா தான் சொன்னாங்க அதெல்லாம் இல்ல, கோட்டெல்லாம் நாங்க வாஷ் எல்லாம் பண்ண மாட்டோம், அப்படியே வச்சுட்டு மேனேஜ் பண்ண ஒரு வாரம் அப்படின்னாங்க. சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் கோட்டு போட்டு அடுத்த நாள் 8 மேலதான் அங்க சன்னே இது வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ குளிர். நாங்க 1 வீக் அங்க போய் இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். பிருந்தாவன் மதுரால எல்லாம் கிருஷ்ணர் 9 மணிக்கு தான் எழுப்புவாங்க. 9 மணிக்கு 10 மணிக்கு தான் எழுப்பி ஆராதனை பண்ணுவாங்க. மார்னிங்ல எழுப்பவே மாட்டாங்க. பாக்கிய பிகாரி மந்திரில வந்து இதே கிடையாது, மங்கள ஆரத்தியே கிடையாது மாதாஜி. பங்க பிகாரி கான்செப்டே வேற பிரபு. வெரி ஃபன்னி. உங்களுக்கு எல்லாம் அதை ஷேர் பண்ணணும். இந்த பங்க பிகாரி எப்படின்னா ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, நம்ம வந்து வெறும் நெய்வேத்தியம் பண்றச்சேதான் மூடுவோம் இல்லையா. இப்போ பங்க பிகாரி எப்படின்னா ஒரு நிமிஷம் மூடி திறப்பாங்க இப்படி. ஏன்னா பங்க பிகாரிக்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் பிடிக்குமா. ஹரிதாஸ் தாக்கூர் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாருன்னு தெரிஞ்சா பங்க பிகாரியும் ஓடிடுவாருன்னு சொல்லிட்டு அவங்க மூடி திறப்பாங்க ஸ்கிரீன். சோ இப்படி பண்ணுவாங்க. அவர் கண்ணு இப்படி பண்றதுக்குள்ள அப்படி மூடி திறப்பாங்க. எவ்ரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு பண்ணுவாங்களாம். ஆனா அது செம்ம கிரௌடுனா நம்ம வந்து தனியாலாம் போக முடியாது. நம்ம வந்து ஒரு கேங்கா போனாதான் செட் ஆகும். நான் ரொம்ப கேங்ல போகாததால கொஞ்சம் எனக்கு டிஃபிகல்ட். இது பத்தி கேங்கா சேர்ந்து போடுறவங்களா இருந்தா கொஞ்சம் கன்வீனியன்ட். நானும் போனேன், பட் ரொம்ப ஃபெமிலியர் கிரௌட் இல்லாததால ஒரு கன்வீனியன்ஸ். 2வது வந்து நம்மளோட இஸ்கான் மங்களூரு திங்க் பண்ணுங்க, அவசரம் இல்லை. 26th NND பிரபு சொன்னாரு 26th ஏப்ரல் கம்ப்ளீட் இனாகிரேஷன்ல ஒரு அன்அபிஷியல் ஸ்மால் இனாகிரேஷன் இருக்கும். நாங்கெல்லாம் போலான்னு இருக்கோம். மங்களூரு டீடைல் ட்ரெயின் எவ்வளவு நேரம் அவர் அதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அப்படி இருந்தா நம்ம எல்லாருமே போலாம். ஒரே ட்ரெயினா இருந்தாலும் ஓகே. பரிக்கிரமா போனீங்களா மாதாஜி? கோவர்தன் கிரி கோவர்தன் பரிக்கிரம் போனேன், ஆனா நடந்து எல்லாம் போல, டோட்டோல போனோம். இட் இஸ் நாட் பரிக்கிரமா. It is Parikrama. It is also Parikrama. By வலம் வருதல் தான் பரிக்கிரமாங்கிறது. இல்ல பட் ஆக்சுவலா எப்படி போனாலும் பரிக்கிரமா தான் கணக்கு. பட் அது வந்து டிஃபரெண்ட் பரிக்கிரமா இருக்கு. ஒருத்தங்க வந்து அப்படியே, இன்னொருத்தங்க லெவல் வந்து நடந்து போறது, இன்னொருத்தங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நம்ம அங்க பிரதர்ஷனம் சொல்லுவாங்க. அப்படி அங்க பிரதர்ஷனம் வந்து இப்படி விழுறது, இது வந்து இப்படி படுத்துட்டு எந்திரிப்பாங்க, கையில கல்லு வச்சு முன்னாடி போட்டு அடையாளம் வச்சுட்டு அடையாளம். அது இன்னொன்னு தந்தவத் பரிக்கிரமா அப்படின்றது ரொம்ப லாங் ஆகும். 108 தடவை படுத்து எழுந்திருப்பாங்க ஒரே இடத்துல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இடம் 108 தடவை. சோ நம்ம என்ன முடியும் பண்றதே. மாதாஜி இன்னொரு பரிக்கிரமா ஒண்ணு இருக்கு தெரியுமா? இன்னொரு பரிக்கிரமா என்னன்னு கேட்டீங்க, பால் வாங்கி வச்சுப்பாங்க. ஒரு 100 லிட்டர்ஸ் 200 லிட்டர்ஸ் பால். அந்த பால்ல கொஞ்சம் ஹோல் பண்ணிடுவாங்க. அந்த ஹோல் பண்ணிட்டு அந்த பால் வந்து பூரா அந்த மலையை சுத்தி வந்துட்டு இருக்கும். எங்க பிரதர்ஸ் எல்லாம் போனா 4-5 பேரை சேர்ந்து பால் வாங்கிப்பாங்க. இந்த பால்லயே வந்து பூரா மலையை வந்து சுத்தி போவாங்க. கோவர்தனுக்கு 20 கிலோமீட்டர்ஸ் பாலை ஊத்திட்டு போவாங்க ஃபுல்லா. அந்த மாதிரி அபிஷேகம். அந்த மலையெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா மாதாஜி? அப்படியே அதெல்லாம் அந்த பவுடர் கூட அங்க உங்களுக்கு தெரியும்ல அந்த கதை. அந்த மண் எப்படி ரொம்ப பவுடர் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியுமா யாருக்காவது? இல்ல சொல்லலாம். அப்படிதான் இருக்கும். தெரியாதா? அது வந்து ஒரு ரொம்ப வெரி நைஸ் ஸ்டோரி. இதெல்லாம் வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம். ஒரு நிமிஷம் எடுத்துட்டு ஸ்டோரி சொல்றேன். இந்த வீக் சொல்லல. இது என்னன்னா கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு தெரியும், பட்
கோபி இல்ல அந்த மண் எப்படி அவ்வளவு சாஃப்ட் ஆச்சுன்னு கரெக்ட். அது என்னன்னா நம்ம கிருஷ்ணருக்கு ஷூ வாங்கிட்டு வந்தாங்களா, ஷூ பண்ணி கொடுத்தாங்களா யசோதாமா. கிருஷ்ணர் சொன்னாரா எனக்கு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு ஒண்டி ஷூ எப்படி நான் ஒத்துப்பேன், எனக்கு ஷூ வேணும்னா என்னோட பசுமாட்டுக்களுக்கும் வேணும்னு. நினைச்சு பாருங்க, 9 lakh 9 லட்சம் பசுமாடுகள் இன்டு 4 4 காலு. அப்பனா எப்படி 36 லட்சம் ஷூ பண்ணணும். யசோதமான் உனக்கு ஷூவே வேணாம், நீ அப்படியே நடன்னு சொல்லிட்டாங்க. எங்க 36 லட்சம் பண்ண முடியும் அப்படின்னு பேக் பண்ணி அமிச்சிட்டாரா. அதை கேட்ட பசுமாட்டுக்களுக்கு அவ்வளோ ஒரு பிரியம் என்ன பண்றாங்கன்னா, நம்மளுக்கோசம் கிருஷ்ணர் ஷூ போடலன்னா கிருஷ்ணரோட பாதம் எந்த விதத்திலயும் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க என்ன சொல்லுவாங்க, வயல்ல எல்லாம் என்ன பிளவிங்க்கு என்ன சொல்றீங்க தமிழ்ல, உழுவுறாங்க. உழுது அங்க அவ்வளோ ஃபைன் சாண்ட் நான் கையில எடுத்தேன். நம்ம விபூதி கூட ரஃபா இருக்கும். விபூதி சொல்றாங்க இது அப்படி நம்ம ஜான்சன் பவுடர் சொல்லுவாங்க இல்ல மாதாஜி, அவ்வளோ ஸ்மூத் அண்ட் எந்த விதத்தையும் அஃபெக்ட் ஆகலாம். அவ்வளோ சாஃப்ட், இது அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம். பட் இதெல்லாம் நம்ம இருந்தாதான் அனுபவிக்க முடியும். அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் மிராக்கிள்ஸ் இல்ல மாதாஜி. ஆமா பிரபு, ஏன்னா நீங்க கிரைண்ட் பண்ணா கூட அவ்வளவு சாஃப்ட் வராது. இதனால நம்பித்தான் ஆகணும், பகவான் இருந்தாரு அங்க அப்படிங்கறத நம்ம நம்பித்தான் ஆகணும். அது ஃபேஸ் பவுடரை விட இதா இருக்கு மாதாஜி. அந்த ஃபைன் அதான் சொன்ன ஜான்சன் பவுடர் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட், அந்த லெவலுக்கு சாஃப்ட் பவுடர். அதுதான் சொன்னேன், கிருஷ்ணர் பண்ற ரெசிப்ரோகேஷனுக்கு இவங்க பீட் பண்ணுவாங்க, இவங்க பண்ற ரெசிப்ரோகேஷன் அவர் பீட் பண்ணுவாரு. ஆக மொத்தம் யார் வின் பண்ணாங்கன்ற காம்படிஷன் கண்டினியூ ஆயிதான் சைத்தன்யாவா வந்துட்டாரு அவர். அப்பா தெரியலையே, அதை நீங்க எல்லாம் பீட் பண்ணீங்கன்னா நான் அதை விட பீட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நித்யானந்தா வந்துட்டாரு. சோ இப்ப ஒருத்தரை மிஞ்சி இன்னொருத்தர். சோ அதனால பாத்தீங்கன்னா கும்பிடுறது கூட ஃபர்ஸ்ட் நித்யானந்தாவை கும்பிட்டுட்டு தான் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரொம்ப எக்ஸால்டட். நம்ம நம்மளுக்கு ஸ்ரத்தா இருக்குன்னு நினைக்கிறோம், பட் ஆக்சுவலா நிஜமா ஸ்ரத்தா நம்மளுக்கு ரொம்ப குறைச்சலான ஸ்ரத்தா. நமக்கு அந்த லெவலுக்கு ஸ்ரத்தா இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் எவ்வளவோ பண்ணுவாரு. நம்மளுக்கு கிருஷ்ணர் நேர்ல உட்காராருனாலே இவ்வளவு நாள் ஆச்சு நம்மளுக்கு 2 வருஷம். நம்ம கிளாஸ் எடுக்கிறச்சே உட்காராரா, ஓகே நான் அப்ப உட்காரேன், இல்லைன்னா நான் படுத்துட்டு பேசுவேன், ராதிகா மாதாஜியே தூங்கிடுவேன், ராதிகா மாதாஜியே தூங்கிடுவாங்க கிளாஸ் எடுக்கிறச்சே. இந்த மாதிரி எல்லாம் நிறைய நிலைமை இருந்துச்சு. இப்பதான் நம்மளுக்கு அந்த ஞானத்தினால அந்த ஸ்ரத்தாவும் ஏறுது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெய பத்தி பாடிக்கலாமா? பாடிட்டு செஷன் எண்ட் பண்ணலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. லைவ் ஸ்ட்ரீம் முடிக்கிறேன். நம்ம மீண்டும் ஹரே கிருஷ்ணா மண்டே பார்க்கலாம் ஷார்ப் 4. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.